வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமார் மீனவர்களுக்கான அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 26 ஆவணி 10 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் இலங்கை, அந்தமான் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. மேலும் லட்சத்தீவு பகுதியில் மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது. இவை என்றுமே கடலுடன் இணையாத சுழற்சி தான். அடுத்தபடியாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே காற்றை வழிநடத்தக்கூடிய கட்டுப்பாட்டு அமைப்பாகிய நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி சுமத்ரா தீவு பகுதிக்கு தெற்கே இருந்தது. சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்தது. தற்பொழுது இலங்கைக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு பகுதிக்கு தெற்கே வந்திருக்கிறது. இதன் காரணமாக காற்றை அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக அனுப்பி கொண்டிருந்த வழிநடத்தி கொண்டிருந்த காற்றின் வேகம் சற்று மன்னார் வளைகுடா பகுதிகளில் இன்று வலுக்க இருக்கிறது. இன்று தான் 26ஆம் தேதி. 26 வரை அச்சமின்றி மீன்பிடிக்கலாம், 26க்கு மேல் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும் என்று நாம் அறிக்கை கொடுத்திருந்தோம் ஏற்கனவே. அதன் அடிப்படையில் இன்றைக்கு 26ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் மாலை இரவு குமரிக்கடல் பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதி, பாக் ஜலசந்தி பகுதி கூட, அதாவது ராமேஸ்வரம், அதாவது இந்த ஜெகதாப்பட்டினத்துக்கு தலைமன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதி, தொண்டிக்கும் தலைமன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதி கூட, ராமேஸ்வரம் கடற்பகுதி, ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் பகுதி கூட, இலங்கை மற்றும் தமிழகம் இடைப்பட்ட தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட பகுதி, கன்னியாகுமரி கொழும்பு இடைப்பட்ட பகுதிக்கும் இன்றைக்கு சற்று வலுவான காற்று கடற்பகுதியில் இருக்கும். தரைப்பகுதியிலையும் இருக்கும். எங்கே இருக்கும்னா, அதாவது செங்கோட்டையிலிருந்து வரக்கூடிய காற்று, ஆரியங்காவு கணவாய் புனலூர் காற்று, வாசுதேவநல்லூர் மற்றும் கயத்தாறு மணியாச்சி வழியாக தூத்துக்குடிக்கு அந்த காற்று வரும், நேரடியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி. மேலும் கன்னியாகுமரி முனையிலும் சற்று வலுத்த காற்று இருக்கும். தென் மாவட்டங்களிலேயே, அதாவது ராமநாதபுரம் கடலோரத்திற்கு தென்கிழக்கே தெற்கே சற்று வலுவான காற்று, தடை விதிக்கும் அளவிற்கு காற்று அல்ல, ஆனால் கொஞ்சம் இன்றைக்கும் ஒரு நாள் மட்டுமாவது சற்று வலுவாக இருக்கும். காற்று சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது. ஆந்திர பிரதேச கரையோரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக காற்றோட வேகம் இலங்கை தமிழகம் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு 26ஆம் தேதி பிற்பகலில் கொஞ்சம் வேகம் கூடுதலாக இருக்கும். இன்றைக்கு இந்த பகுதியில் கண்டிப்பாக பிளாஸ்டிக் படகு மீன்பிடிக்க முடியாது. இன்றைக்கு செல்ல வேண்டாம், முயற்சி செய்ய வேண்டாம். அதாவது தூத்துக்குடி கடலோரம், திசையன்விளை கடலோரம், அதாவது மணப்பாடு, உவரி மற்றும் கூடங்குளம், இடிந்தக்கரை, அப்படியே பார்த்தீங்கன்னா சாயல்குடிக்கு தெற்கவே, அதாவது ராமேஸ்வரம் பகுதி கூட, ராமேஸ்வரம் அப்படியே தங்கச்சி மடம், உச்சிப்புலி பகுதியிலிருந்து அப்படியே தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், குமரி கடலோட முனை பகுதிகளிலையும், அரபிக்கடல் பக்கம் கூட அவ்வளோ காற்று இருக்காது. குமரி கடலோட முனையோட கிழக்கு பகுதி, அதாவது வங்கக்கடலோட பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் வங்கக்கடல் பகுதி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடைப்பட்ட பகுதி சற்று வலுவாக இருக்கும். இன்றைக்கு இந்த பகுதிக்கு பிளாஸ்டிக் படகு, எடை குறைந்த படகுகள், கட்டுமரங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். பெரிய படகுக்கே சற்று சவாலாக இருக்கும். அடுத்தபடியாக கோடியக்கரைக்கும் அப்பால், கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தை ஒட்டி, இலங்கையை ஒட்டிய, கோடியக்கரை முனைக்கு அவ்வளோ காத்திருக்காது, இலங்கையை ஒட்டி இந்த பகுதிக்கும் மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி, அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதிகள்லாம் இன்றைக்கு வலுவான காற்று இருக்கும். நாளை முதல் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இன்றைய விட சற்று குறைவாக இருக்கும்போது தான் தெரிகிறது வரக்கூடிய நாட்களில். இன்றைக்கு மட்டும்தான் இந்த ஷார்ட்கட்டு. நாளையெல்லாம் இலங்கையை சுற்றி செல்லும். அதாவது மன்னார் வளைகுடா வழி பாக் ஜலசந்தி வழியாக செல்லாமல் மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதி மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக பெருவான காற்று செல்லும். இந்த பகுதியிலையும் செல்லும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சவால் நாளைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் இதே சவால் நாளைக்கும் இருக்கலாம், நாளை மறுதினம் குறைவாக இருக்கலாம். ஆகவே பெரிய படகுக்கு சவால் இருக்கும், சிறிய படகுக்கு இன்றைக்கு நாளைக்கும் மன்னார் வளைகுடாவில் சற்று பிரச்சனை இருக்கிறது.
அரபிக்கடலில் எந்த பிரச்சனையும் இல்லை. அரபிக்கடலில் மழை இருக்கும், தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழை இருக்கும், இடி இருக்காது. குமரிக்கடலில் மேற்கு பகுதியில் லேசான மிதமான காற்று இருக்கும், கிழக்கு பகுதியில் வங்கக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய குமரிக்கடலுக்கு கிழக்கு பகுதியில் வலுவான காற்று இருக்கும். படிப்படியாக ஆந்திர கரையோரம் காற்றோட வேகம் கூடும். அதாவது வட தமிழகத்திற்கு அப்பால் தெற்கு ஆந்திரா மற்றும் வடக்கு ஆந்திரா ஒடிசா கடலோரத்தில் வரக்கூடிய நாட்களில் 28, 29 தேதிகளில் காற்றோட வேகம் சற்று கூடும். அந்தமானுக்கும் தமிழகம் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் பகுதி, இலங்கைக்கு அந்தமான் இடைப்பட்ட பகுதியிலையும் காற்றோட வேகம் சற்று வலுக்கும். இது ஏதும் தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இன்றைக்கும் நாளைக்கும் நம்முடைய வானிலை ஆய்வு மையம் தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வானிலையில் இணைந்திருந்து அறிந்திருங்கள். மதியம் 1:30 அறிக்கையில் அதை அறிவிக்கிறேன். அடுத்தபடியாக இந்த காற்று முடிந்த பிறகு 31ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அச்சமின்றி மீன் பிடிக்கலாம், 5ஆம் தேதி வரைக்கும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் மீன்பிடிப்பதற்கு சாதக சூழல் இருக்கிறது. இன்றும் நாளையும் எச்சரிக்கையுடன் மீன்பிடித்தலுக்கு மட்டுமே. சிறு படகுக்கு இன்றும் நாளையும் வேண்டாம். நாளை மறுதினத்திலிருந்து பயணிக்கலாம் வேண்டாம். இம்மாத இறுதி நாட்களுக்கு பின் சிறு படகுகள் நீங்கள் மீன்பிடிக்கலாம். பெரிய படகு இன்றும் நாளையும் எச்சரிக்கை, பிறகு அச்சமின்றி மீன்பிடிக்க வாய்ப்பு. ஆகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம அரபிக்கடலில் ஒரு எச்சரிக்கை இருந்து கொண்டே இருக்கும். அது எந்த இடத்துலன்னா, ஏடன் வளைகுடாவை ஒட்டி அரபிக்கடலோட தென்மேற்கு பகுதி, சோமாலியாவை ஒட்டிய பகுதி ஆப்பிரிக்க நாடு மற்றும் ஏடன் வளைகுடாவை ஒட்டி ஓமன் ஏமன் கடற்கரையோரம் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கி அன்று முதலே இன்று வரைக்கும் வலுவான காற்று 60-65 கிலோமீட்டர் வேக காற்று வீசிக்கொண்டு தான் இருக்கிறது. அந்த பகுதிக்கு தொடர்ந்து தடை இருக்கிறது. அரபிக்கடல் என்பது எச்சரிக்கப்பட்டிருக்கிற கடல் பகுதி தென்மேற்கு அரபிக்கடல், மேற்கு மத்திய அரபிக்கடல் என்பது ஓமன் ஏமன் சோமாலியா ஏடன் வளைகுடா இந்த பகுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கேரள கடலோரத்துக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் சாரல் மழை, பருவமழை, லேசான காற்றுடன் மழை இருக்கும். பொதுவாக அரபிக்கடலே சீற்றமாக இருக்கும். இது உங்களுக்கு இந்த சாதாரண இந்த ஒரு வானிலை அமைப்பெல்லாம் உங்களுக்கு சவால் ஏதும் இருக்காது என்று நினைக்கிறேன். ஆகவே வங்கக்கடலில் மன்னார் வளைகுடாவுக்கு மட்டும் எச்சரிக்கை. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து நீங்கள் திட்டமிட்ட கடற்தொழிலில் ஈடுபட வேண்டும். வரக்கூடிய நம்முடைய எதிர்கால புயல் காலம், மழைக்காலம், அதாவது தமிழகத்திற்கு பெரிய பாதிப்பு இந்த தென் மாவட்டங்களுக்கு இல்லைன்னா கூட ஒட்டுமொத்தத்தில் வங்கக்கடலில் சிஸ்டங்கள் இருக்கும் பொழுது மன்னார் வளைகுடா போன்ற பகுதிகளெல்லாம் காற்று வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை இறுதி காலம், வடகிழக்கு பருவமழை காலத்திலாம் இருக்கிறது. அந்த நாட்களில் நாம் நம்முடைய உழைப்பை, நம்முடைய உற்பத்தியை கூட்டி நம்முடைய வாழ்வாரத்திற்கு அப்பொழுதுடைய நம்முடைய வருமானத்தை ஈட்டி சேமித்து வைத்துக்கொள்ள இந்த நாட்களை திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி.